ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பிஸ்ஸா. என் ஃப்ரெண்டு வந்து ப்ளைனாக சிக்கன் பிஸ்ஸா தான் வாங்கிட்டு வந்தார். அதை நம்ம எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தவை, மிளகு, சால்ட், அது கூட அப்படியே சேலட் ஆயில் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் எல்லாத்தையும் அந்த பிஸ்ஸா மேலே அப்படியே லைட்டாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் வெஜிடபிள் எல்லாத்தையும் போட்டு நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே அப்படியே பட்டர் அப்படியே மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் அவனில் எடுத்து வச்சு நல்லா ஒரு 2.2 டிகிரி செல்சியஸில் வச்சு அப்படியே குக் பண்ணி அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டா அப்படியே செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண பிஸ்ஸா கூட நல்லா அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏற்கனவே வந்து ப்ளைனாக பிஸ்ஸாவில் சிக்கனோடு தான் வந்தது. அதை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம். ஓகே.